தேவி குளத்தை நுழைஞ்ச உடனே we are entering the beach. Way is not visible. We have to go slow instead. லைட்டை போடு I'm already on. Default settings. ஸ்மெல்ல பார்த்தீங்களா என்ன ஸ்மெல்லு Thank you. ஏன்பா இப்படி வழியை மறந்துங்க நான் எப்படி how can we இவ்வளோ பாவே வா பாவே என்னமா ஓ இது உனக்கு பாதை தெரியலையா இல்லை ரொம்ப நேரம் பாருங்க எதுக்கு எங்கெங்க ஆல்ட்டு போடுறது வாங்க சப்பா நான் நிப்பாட்டிஇல்லை பிரச்சனை ஆப்போசிட்ல வரேன் கரெக்டாக வந்துட்ட பரவாயில்ல வெரி நேரம் என்ன இப்படி பண்ணிக்கலாம் இங்கனக்குள்ள போட்டுட்டு அப்படியே இது பண்ணிக்கலாம் அந்த சைடு சந்து இருந்துச்சு தெரியுங்களா என்னாச்சு ஒய் தேர் ஸ்டாண்டிங் ஹியர் ஓகே டேய் எப்போ இல்லை அதெல்லாம் அன்னைக்கு மிஸ்டா இன்னைக்கே மிஸ்டா இல்லை இதெல்லாம் ஒன்றும் பெரிய பழம் இல்லை ஆனால் அங்கே நல்லா பெரிய பழம் இருக்குன்னு நினைக்கிறேன்டா அது பார்ப்போமா இங்கே பாருங்க எதுவுமே தெரியலையே எங்க ஏன் மூஞ்சி தெரியுது பாருங்க தெரியுதா ஏதோ தெரியுது விசிபிள் இப்பயாச்சும் கலராக தெரியுமா நீங்கள் கூட கொஞ்சம் அழுக்கா தெரியுதுங்க அது லைட்டாக என்னாச்சுங்க ஏன் எல்லாம் நிற்குது ஓ சரி லெட்ஸ் ஸ்டார்ட் தப்பா இதெல்லாம் ரசிச்சுட்டு போனோம் இல்லை வேற எங்கேயா ஆல்ட்டு போடுமா இங்கே இந்த ரசனைக்கு மேலேயுமா இதுக்கு